I make some progress, I can see that they compare. I think everyone's against me, maybe something. Hello friends, welcome back to our channel. நம்ம இந்த வீடியோல நம்பர் சிஸ்டம்ங்கற டாபிக்ல வரக்கூடிய பேசிக் கான்செப்ட் வேரியஸ் டைப்ஸ் ஆஃப் நம்பர்ஸ் பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம நார்மலா நம்ம எந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் எடுத்துக்கிட்டாலும் பேங்கிங் அப்புறமா Tnpsc SSC ரயில்வே இந்த மாதிரி எந்த எக்ஸாம் எடுத்துக்கிட்டாலும் நம்பர் சிஸ்டம் வெரி பேசிக் கான்செப்ட். அதுல இருந்து கண்டிப்பா நமக்கு என்ன வரும் क्वेश्चंस வரும். டைப்ஸ் ஆஃப் நம்பர்ஸை 3 வீடியோவா ஏன்னா ஒரே வீடியோனா லெங்க்தியாக போகும். ஸோ 3 பார்ட்டாக ஸ்ப்ளிட் பண்ணி பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்ட்டை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் நம்ம ஒரு 5 டைப்ஸு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் 5 டைப்ஸை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைப் என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு நம்பர்ஸ்னு எடுத்துக்கிட்டாலே ஃபர்ஸ்ட் 2 டைப்ஸ் தான் வரும். என்ன எல்லாம் ரியல் நம்பர்ஸ் அப்புறமா என்ன வரும் இமேஜினரி நம்பர்ஸ். ரியல் நம்பர்ஸ்னால் என்ன? ஃபர்ஸ்ட் ஒன் ரியல் நம்பர்ஸ். ரியல் நம்பர்ஸ்னா என்ன? நம்ம ரியல் நம்பர்ஸ்னா நம்ம ரியல் லைஃப்ல யூஸ் பண்ணக்கூடிய எல்லா நம்பர்ஸுமே என்னதான் ரியல் நம்பர்ஸ். நம்ம நார்மலா என்ன நம்பர்ஸ் யூஸ் பண்ணுவோம்? இப்போ கவுண்ட் பண்றதுக்கோ எதுக்குனாலும் நம்ம என்னதான் நேச்சுரல் நம்பர்ஸ் அப்புறமா ஹோல் நம்பர்ஸ் அப்புறமா இந்த மாதிரி ரேஷனல் நம்பர்ஸ் இர்ரேஷனல் நம்பர்ஸ் நம்ம மேக்ஸ்ல மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவோம்ல எல்லா நம்பர்ஸுமே நமக்கு என்னதான் ரியல் நம்பர்ஸ். ஓகேவா? இந்த மாதிரி வரக்கூடிய இன்டீஜர்ஸ் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா நம்பர்ஸுமே ரியல் நம்பர்ஸ் தான். ரியல் நம்பர்ஸ்னால் நமக்கு வேறு எதுவும் இல்லை, நம்ம யூஸ் பண்ணக்கூடிய எல்லா நம்பர்ஸுமே. இந்த ரியல் நம்பர்ஸோட சிம்பிள் என்ன தான் கேபிட்டல் ஆர். ஓகேவா? இந்த ரியல் நம்பர்ஸ் நமக்கு பாசிட்டிவ் நம்பர்ஸாகவும் இருக்கலாம், நெகட்டிவ் நம்பர்ஸாகவும் இருக்கலாம், ஃப்ராக்ஷனல் நம்பர்ஸாகவும் இருக்கலாம், டெசிமல் நம்பர்ஸாகவும் இருக்கலாம், நேச்சுரல் நம்பர்ஸ் அப்புறமா ஹோல் நம்பர்ஸ் இந்த மாதிரி என்னவாகவும் இருக்கலாம். இந்த மாதிரி நம்ம எந்த மாதிரி பர்ஃபெக்ட் நம்பர்ஸாகவும் இருக்கலாம், ப்ரைம் நம்பர்ஸாகவும் இருக்கலாம். இந்த மாதிரி எந்த நம்பர்ஸ் வந்தாலும் நமக்கு அது என்னதான் ரியல் நம்பர்ஸ். ஓகேவா? இந்த மாதிரி எடுத்துக்கக்கூடிய எந்த நம்பர்ஸ் நேச்சுரல் நம்பர்ஸ்னால் என்ன எடுத்துக்கலாம் 2 3 4 5 6 இந்த மாதிரி. ஹோல் நம்பர்ஸ்னாலும் 5 6 7 8 இந்த மாதிரி எந்த நம்பர்னாலும். ஃப்ராக்ஷன்னா 1/2 2/3 இந்த மாதிரி எது வேணாலும் எடுத்துக்கலாம். இன்டீஜர்னா என்ன? ஃபுல் ஹோல் நம்பராக இருக்கணும். அப்படி தானே ஹோல் நம்பர்னு சொல்லும்போது -5 -6 இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அப்புறமா ஈவன் நம்பர்ஸ்னா 2 4 6 ஆட் நம்பர்னா 1 3 5 7 இந்த மாதிரி. ஓகேவா? ப்ரைம் நம்பர்ஸ்னா என்ன 2 3 5 இந்த மாதிரி எந்த நம்பர்ஸ் எடுத்தாலும் அது என்னவா தான் இருக்கும் ரியல் நம்பர்ஸ். ஓகேவா? நெக்ஸ்ட் செகண்ட் டைப் என்னன்னா இமேஜினரி நம்பர். இமேஜினரி நம்பர்ஸ்னா என்ன? இமேஜின் பண்ணி எடுக்கக்கூடியது. ஓகேவா? சிம்பிளா சொல்லணும்னா இமேஜின் பண்ணி எடுக்கக்கூடியது. இமேஜினரி நம்பர்ஸ்னா நமக்கு என்ன இதில் தான் இருக்கும்னா ஐ வச்சு வர மாதிரி இருக்கும். ஓகேவா? 3i 7i -9i 12i இந்த மாதிரி நமக்கு என்னவா இருக்கும் √2i இந்த மாதிரி நமக்கு ஐ பார்ட் வச்சு வர மாதிரி வரக்கூடிய நம்பர்ஸ் தான் என்ன இமேஜினரி நம்பர்ஸ். ஓகேவா? ஐ வச்சு வந்துச்சுன்னா அது என்ன நம்பர் இமேஜினரி நம்பர்ஸ். ரியல் நம்பர்ஸ்னா நம்ம நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய எல்லாமே ரியல் நம்பர்ஸ் தான். இந்த மாதிரி ஐ பார்ட் வச்சு வந்துச்சுன்னா அது என்ன இமேஜினரி நம்பர்ஸ். தேர்ட் நம்பர் என்னன்னா நமக்கு காம்ப்ளெக்ஸ் நம்பர். காம்ப்ளெக்ஸ்னால என்ன? இது ரெண்டும் கம்பைன் பண்ணி வரக்கூடியது நமக்கு என்ன காம்ப்ளெக்ஸ் நம்பர். ரியல் அண்ட் இமேஜினரி நம்பர்ஸ் கம்பைன் ஆகி வரக்கூடியது ரெண்டோட காம்பினேஷன் தான் நமக்கு என்ன காம்ப்ளெக்ஸ் நம்பர். காம்ப்ளெக்ஸ் நம்பர்னா என்னதான் இந்த காம்பினேஷன் ஆஃப் போத் ரியல் நம்பர்ஸ் அண்ட் இமேஜினரி நம்பர்ஸ். ஓகேவா? இப்போ பார்த்துக்கோங்க இது என்ன ஃபார்மில் இருக்கும்னா காம்ப்ளெக்ஸ் நம்பர் எப்போவுமே a + ib இந்த ஸ்டாண்டர்ட் ஃபார்மில் தான் நமக்கு என்ன வரும் காம்ப்ளெக்ஸ் நம்பர். இங்கே ஏனா நமக்கு என்ன ரியல் நம்பர், ஐபினா நமக்கு என்ன நம்பர் இமேஜினரி நம்பர். ஏ அண்ட் பியோட காம்பினேஷன். ஓகேவா? போத் ஏ அண்ட் ரியல் அண்ட் இமேஜினரி பார்ட்ஸோட காம்பினேஷன் தான் என்ன இமேஜினரி நம்பர். இதுக்கு எக்ஸாம்பிள் என்ன பார்த்துக்கலாம். நார்மலாக ரியல் நம்பர்ஸ்னால் என்ன எடுத்துக்கலாம் 3 எடுத்துக்கலாம். 8 -2 0 10 இது எல்லாமே என்னதான் நமக்கு ரியல் நம்பர்ஸ். இமேஜினரி நம்பர்ஸ்னால் 3i 7i -2i இந்த மாதிரி வரக்கூடியதெல்லாம் என்னதான் நமக்கு √i இந்த மாதிரி வரக்கூடியதெல்லாம் என்னதான் நமக்கு இமேஜினரி நம்பர்ஸ். காம்ப்ளெக்ஸ் நம்பர்னா என்ன நமக்கு போத் ரெண்டோட காம்பினேஷன். அப்படி தானே? அப்போ காம்ப்ளெக்ஸ் நம்பர்னா என்ன வரும் நமக்கு 3 + 4i நெக்ஸ்ட் என்ன வரும் 7 - i3 ஆர் 3i. ஓகேவா? 6i 0 + 2i இந்த மாதிரி வரக்கூடியது நமக்கு என்ன காம்ப்ளெக்ஸ் நம்பர். ரியல் நம்பர்ஸ் தான் நம்ம நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய எல்லாமே ரியல் நம்பர்ஸ் தான். இமேஜினரி நம்பர்னா ஐ பார்ட் வர மாதிரி வரக்கூடிய நம்பர்ஸ் இமேஜினரி நம்பர்ஸ். காம்ப்ளெக்ஸ் நம்பர்னா என்ன காம்பினேஷன் ஆஃப் போத் ரியல் அண்ட் இமேஜினரி நம்பர்ஸ். இந்த காம்ப்ளெக்ஸ் நம்பரோட சிம்பிள் வந்து கேபிட்டல் சி. ஓகேவா? கேபிட்டல் சி. நெக்ஸ்ட் ஃபோர்த் டைப் ரேஷனல் நம்பர்ஸ். ரேஷனல் நம்பர்ஸ்
ரேஷனல் நம்பரோட சிம்பிள் என்னதான் நமக்கு கேபிட்டல் Q. ஓகேவா, கேபிட்டல் Q. நமக்கு ரேஷனல் நம்பர்ஸ்னால் என்னென்னா ஒரு நம்பர் வந்து P/Q ஃபார்மில் எழுத முடிஞ்சிச்சுன்னா அந்த நம்பர் என்னதான் ரேஷனல் நம்பர்ஸ். P/Q இதில் வந்து நமக்கு Q என்னவாக இருக்கக்கூடாது, Q நாட் ஈக்குவல் டு 0வாக இருக்கணும். ஓகேவா, Q 0வாக இருக்கக்கூடாது. ஓகேவா, இந்த மாதிரி P/Q ஃபார்மில் எழுதக்கூடிய எல்லா நம்பர்ஸுமே நமக்கு என்னதான் ரேஷனல் நம்பர்ஸ். எக்ஸாம்பிள் என்ன எடுத்துக்கலாம், 1/8 -8/11 0 6 5 2/3 இந்த மாதிரி வரக்கூடிய நம்பர்ஸ் எல்லாமே நமக்கு என்னதான் ரேஷனல் நம்பர்ஸ். இப்போ இதில் பார்த்துக்கோங்க 1/8னா என்ன வரும் நமக்கு 0 பாயிண்ட் டிவைட் பண்ணும்போது 0.125 -8/11னா என்ன வரும் 0.72 நமக்கு ரிப்பீட்டடாக திருப்பி வந்துகிட்டே இருக்கும். ஓகேவா, அதுக்கு தான் இந்த மாதிரி 72க்கு மேலே ஒரு டேஷ் பார் போட்டிருக்கோம். நெக்ஸ்ட்டு 0னா 0. ஓகேவா, நெக்ஸ்ட்டு 5 2/3னா என்ன வரும் நமக்கு 5 2/3னா 5.6 வந்து திருப்பி வந்துட்டு இருக்கும். இந்த மாதிரி வரக்கூடிய நம்பர்ஸ் தான் என்ன நமக்கு ரேஷனல் நம்பர்ஸ். ஓகே, நமக்கு ரேஷனல் நம்பர்ஸ்னால் P/Q ஃபார்மில் எழுதணும். அதே மாதிரி இப்படி நம்ம டிவைட் பண்ணும்போது அந்த நம்பர் என்னவா இருக்கணும், பாயிண்ட்டுக்கு அப்புறம் வரக்கூடிய நம்பர்ஸ் ஒன்றில் நமக்கு டெர்மினேட்டிங் முடிகிற மாதிரி இருக்கணும், அல்லது என்னவா இருக்கணும் இந்த மாதிரி ரிப்பீட்டடாக வர மாதிரி அந்த மாதிரியாச்சும் இருக்கணும். ஓகேவா, ரேஷனல் நம்பர்ஸ்னால் P/Q ஃபார்ம், அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. P/Q ஃபார்மில் எழுதக்கூடிய நம்பர்ஸ் தான் ரேஷனல் நம்பர்ஸ். செகண்ட் 5th நம்பர் என்னன்னா இர்ரேஷனல் நம்பர். ரேஷனல் நம்பர் இல்லைன்னா அந்த நம்பர் என்னவா தான் இருக்கும், இர்ரேஷனல் நம்பராக தான் இருக்கும். ஓகேவா, ரேஷனல் நம்பர்னால் நமக்கு என்னவா இருக்கணும் P/Q ஃபார்மில் எழுதணும். சேம் டைம் நமக்கு என்னவாகவும் இருக்கணும் டெர்மினேட்டிங்னா இந்த மாதிரி நமக்கு முடிகிற மாதிரி வரணும், அல்லது இந்த மாதிரி நமக்கு என்ன ஆகணும் ரொட்டேட்டிங் ஆகிற மாதிரி வரணும். இப்போ ஒரு நம்பர் கொடுக்குறாங்க, நமக்கு இந்த டெர்மினேட் ஆகிற மாதிரியும் வரல, அல்லது ரிப்பீட் ஆகிற மாதிரியும் வரலன்னா அது என்னவாக தான் இருக்கும், நான் டெர்மினேட்டாக இருக்கும். நான் டெர்மினேட் அப்புறமா என்னவா இருக்கும் ரிப்பீட் ஆகலைன்னா நான் ரிப்பீட்டிங்காக இருக்கும். அப்படி தானே, நான் ரிப்பீட்டிங். இந்த மாதிரி வரக்கூடிய நம்பர்ஸ் தான் என்னென்னா இர்ரேஷனல் நம்பர்ஸ். ரிப்பீட்டும் ஆகாது, சேம் டைம் நமக்கு என்ன ஆகாது டெர்மினேட்டும் ஆகாமல் இருந்துச்சுன்னா அந்த நம்பர் நமக்கு என்னதான் இர்ரேஷனல் நம்பர்ஸ். இந்த 2 கண்டிஷன் மட்டும் பார்த்துக்கோங்க. ஓகேவா, இப்போ நமக்கு எக்ஸாம்பிள் என்ன எடுத்துக்கலாம், √2னா நமக்கு என்ன வரும் 1 பாயிண்ட் நம்ம நார்மலாக 414ன்னு எடுத்துப்போம். அது நம்ம கரெக்டான எக்ஸாக்டான நம்பர் கிடையாது. இதோட நம்ம வேல்யூ எடுத்துக்கிட்டோன்னா என்ன வரும்னா 1.4142135623730 இந்த மாதிரி நமக்கு போயிட்டே இருக்கும். இப்போ இதில் பார்த்துக்கோங்க டிஜிட்ஸை, நமக்கு என்ன ஆகலை டெர்மினேட்டும் ஆகாமல் இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். சேம் டைம் நமக்கு என்ன ஆகலை எந்த நம்பர்ஸுமே ரிப்பீட் ஆகாமல் நமக்கு வந்துட்டுருக்கு. இந்த மாதிரி வரக்கூடிய நம்பர்ஸ் √3 எடுக்கலாம். √3 நமக்கு எந்த மாதிரி வரும்னா 1.732 நம்ம அப்ராக்சிமேட்டாக எடுத்துப்போம். ஆனால் அதோட வேல்யூ 7320508075688 இந்த மாதிரி என்ன ஆகும் ரிப்பீட்டும் ஆகாமல் டெர்மினேட்டும் ஆகாமல் போயிட்டுருக்கும். எக்ஸாம்பிளுக்கு √5 எடுத்துக்கலாம், √7 எடுத்துக்கலாம், பையோட வேல்யூ எடுத்துக்கலாம். பையோட அப்ராக்சிமேட் வேல்யூ தான் நம்ம 3.14 அப்ராக்சிமேட்டாக தான் எடுத்துப்போம். ஆனால் அதோட வேல்யூவும் இந்த மாதிரி தான் நான் டெர்மினேட்டாக போயிட்டுருக்கோம். இந்த மாதிரி வரக்கூடிய வேல்யூஸ் எல்லாம் நமக்கு என்ன தான் இர்ரேஷனல் நம்பர்ஸ்னால் நமக்கு ஷார்ட்டாக என்ன தான் நான் டெர்மினேட்டிங் அண்ட் நான் ரிப்பீட்டிங் நம்பர்ஸ் தான் நமக்கு இர்ரேஷனல் நம்பர்ஸ். ரேஷனல் நம்பர்ஸ்னால் டெர்மினேட் அண்ட் நான் ரிப்பீட்டிங் நம்பர்ஸாக இருக்கும். இர்ரேஷனல் நம்பர்ஸ்னால் அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கும். ஓகேவா, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம வந்து நம்பர்ஸோட வேரியஸ் டைப்ஸில் 5 டைப்ஸ் பார்த்தோம். ஃபர்ஸ்ட் டைப் நமக்கு என்ன பார்த்தோம், ரியல் நம்பர்ஸ். அப்புறமா செகண்ட் டைப் இமேஜினரி நம்பர்ஸ், காம்ப்ளெக்ஸ் நம்பர்ஸ், ரேஷனல் அண்ட் இர்ரேஷனல் நம்பர்ஸ் பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம நெக்ஸ்ட் டைப்ஸ் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.